இப்போ நம்ம இதில் உள்ள சைடில் உள்ள பிரான்சஸ் ஓரளவுக்கு எல்லாத்தையும் பிரித்து எடுத்து நம்ம தனியாக வச்சிட்டோம். பிறகு இந்த செடியில் உள்ள அடியில் உள்ள வேர் பகுதி, பழைய வேர் பகுதி எல்லாத்தையும் சுத்தமாக அகற்றி எடுத்தாச்சு. எடுத்த பிறகு அதுக்கு மேலே உள்ள வேர் போதுமானது, ஏன்னா இது மறுபடியும் திரும்பி இதே அளவுக்கு அது கீழே வேர் வந்து டெவலப் ஆகும். அதனால் இதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ இதை எடுத்து நம்ம அந்த பாட்டில் வைக்க போகிறோம். வச்ச பிறகு புதுசாக இன்னொரு மண் கலவை கலந்து வச்சுருக்கேன், அந்த கலவையை அதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மண் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா செடிக்கும் கலந்து வச்சுருக்கோம். மண் கொக்கோபி, தொழுவரம், வேப்ப மண்ணாக்கு எல்லாம் நம்ம எல்லா செடிக்கும் கலந்து வைக்கிற உரம் மணல் எல்லாம் கலந்து வச்சு ஒரு 10-15 நாளான மண் இது. இப்போ இதை வந்து இதுக்கு போட்டு தொட்டியை ஃபுல்ஃபில் பண்ணுறோம். எப்பவுமே எங்கள் வீட்டு கார்டனில் பார்த்தீங்கன்னா நான் மண்புழுவை நிறையா சேகரித்து வைப்பேன். அது என்ன ரீசன்னா அதில் நிறைய இலத்தலையை போட்டு வைப்பேன், பழைய இலைகள்லாம் அள்ளி போட்டு அதை மூடி மூடி வச்சு வச்சுருவேன். அது நிறைய பார்த்தீங்கன்னா என்னோடய மண்ணில் நிறைய டெவலப் ஆகிருக்கும். இது நான் தேவையானதாக எடுத்துக்கிட்டேன், ஒரு 4-5 இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய மண்புழுக்கள் இருக்கும், அது பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பெரிய பெரிய புழுக்களாக இருக்கும். அது மண்ணெல்லாம் பார்த்து சேர்த்து வச்சோம்னால கொஞ்ச நாளையில அது அப்படியே உதிரி உதிரி ஆகிடும் மண்ணெல்லாம். அதான் அந்த மண்புழுவோட வேலை, அது அது நிறைய இது பண்ணும். செடி வச்சாச்சுன்னா தண்ணி ஊற்றி விடணும், உடனே தண்ணி ஊற்றிடணும், தண்ணி ஊற்றி வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் குரோட்டன்ஸாக நிறையா கலெக்ஷன் வச்சுருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏர் பியூரி பண்ணுறது தான் வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் வீட்டுக்கு வர காற்றை நான் பியூரி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சிட்ருக்கேன். எங்கிட்ட இன்னும் பாம்ஸ் வெரைட்டி நிறையா இருக்குது, வரும் வீடியோவில் உங்களுக்கு ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுங்க, என்னையும் சந்தோஷப்படுத்துங்க. தேங்க்யூ விவர்ஸ், வாழ்க வளமுடன். Thank you.